வணக்கம். இந்த கேமில் குழந்தைங்க கூட விளையாடுறதுக்கான கேம் ஏன் மறுபடியும் குழந்தைங்க கூட விளையாடுறதுன்னு சொல்கிறேன்னா, பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு குழந்தைங்க வெளியே போகணுன்னு அதுங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அவங்களா கூட விளையாடுனீங்கன்னா இந்த மாதிரி கேம்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் கேம்னு சொல்கிறதுக்கான காரணம். ஓகே, இப்போது ஓவராலாக ஃபஸ்ட்டு என்னென்ன கேம் நம்ம இது வரைக்கும் விளையாடி இருக்கோம், அந்த கேம்களுடைய தொடர்ச்சி அப்படியே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வணக்கம், குட் மார்னிங், சல்யூட், குட் ஆஃப்டர்நூன், குட் ஈவினிங், குட் நைட், சலாம், சரண்டர், ஸ்டாப். இது 9. இந்த 9 பேரண்ட்ஸ் மாற்றி சொன்னீங்கன்னா அந்த ஆக்ஷன் கரெக்டாக சொல்லணும். அதுங்க செய்யும் குழந்தைங்க. இப்போ வணக்கம் சொன்னீங்கன்னா வணக்கம் சொல்லணும், சலாம்னா சலாம் சொல்லணும், சரண்டர்னா சரண்டர், ஸ்டாப்பு, இது மாதிரி மாற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது ஆக்ஷனை செய்வாங்க குழந்தைங்க. பெரியவங்களும் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இது நம்பர் 1 கேம். நம்பர் 2 இப்போ பார்த்தீங்கன்னா அப் டவுன். இது பேர் அப் டவுன் கேம். இப்போ நீங்கள் அப் சொன்னால் அப் பண்ணணும், டவுன் சொன்னால் டவுன் பண்ணணும். இப்போ நீங்கள் டவுனில் இருக்கும்போது டவுன் சொல்லி பசங்க அப் பண்ணிட்டா அவுட்டு. அதேமாதிரி அப்பில் இருக்கும்போதோ ஹப் அப்படின்னும் போது டவுன் பண்ணிச்சுன்னா அவுட்டு. இப்போ நானே விளையாடுறேன் பாருங்கள். இது நீங்கள் சொல்லி பசங்க மற்றவங்க விளையாடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹப் டவுன், ஹப் டவுன், டவுன் ஹப், ஹப் அவுட்டு. அப்லேயே இருக்குது. நான் சிக்னல் அப்புன்னு சொன்னேன், டவுன் பண்ணியாச்சு, அவுட்டு. அதே மாதிரி அப் டவுன், டவுன் அப் பண்ணால் அவுட்டு. இது ஒரு இதில் அடுத்த இது பார்த்தீங்கன்னா இன்னும் 2 சேர்த்துக்கலாம். அப் டவுன், ரைட் அப், ரைட் டவுன். ரைட் அப் இருக்கும்போது லெஃப்ட் டவுன் அப்படின்னா ரைட்டை டவுன் பண்ணுன்னா அவுட்டு. ரைட் டவுன், லெஃப்ட் அப், லெஃப்ட்டை தான் அப் பண்ணணும். ரைட் அப் பண்ணாலும் அவுட்டு, அப் பண்ணலனாலும் அவுட்டு. இப்படியே வச்சு ரைட் லெஃப்ட் அப்னும் போது சும்மா இருந்ததுன்னா எதுவுமே பண்ணலைனாலும் நீங்கள் அவுட்டு. ஸோ இப்போ நான் 2த்தையும் சேர்த்து பண்ணுறேன் பாருங்கள். ஹப் டவுன், ஹப் டவுன், டவுன் ஹப், ஹப் டவுன், ரைட் அப், ரைட் டவுன், லெஃப்ட் அப், லெஃப்ட் டவுன். ஓகே, இது 2வது. 3வது 1 to 3 100 வரைக்கும் சொல்கிறோம். இதில் எத்தனை லெவல் இருக்குது பாருங்கள். 1 to 3 100 வரைக்கும் சொல்கிறோம். 8 வந்தால் 8 சொல்லக்கூடாது, அந்த இடத்துல எதுவுமே சொல்லக்கூடாது. 1 2 3 4 5 6 7 9 10 11 12 13 14 15 16 17 19 20 21 22 இது மாதிரி 100 வரைக்கும் 8 100 இடத்துலலாம் வேக்கண்ட்டாக தான் விடணும், சொல்லக்கூடாது. அப்படியே ஜம்ப் ஆகிடணும். 7க்கும் 9க்கும் போயிடணும். 17 19 அதே மாதிரி 20 சீரியலும் 28 சொல்லக்கூடாது. 27 29 37 39 47 49 57 59 இந்த மாதிரி ஜம்ப் ஆகி போயிடணும். இது ஃபஸ்ட்டு. இதில் 2வது அந்த இடத்துல ஓம் சொல்லணும். 3வது அந்த இடத்துல வர நம்பர் 39 38னா 3 ஓம், ஓம் ஓம் ஓம், அந்த மாதிரி 3 ஓம் சொல்லணும். அதே மாதிரி 48 வரும்போது 4 ஓம், 98 வரும்போது 9 ஓம், இந்த மாதிரி சொல்லணும். ஓகேங்களா? இது ஒரு லெவல். இதில் நிறைய லெவல் இருக்குது, அதை பற்றி அதுக்கப்புறமா நம்ம தொடர்ச்சி வீடியோவில் பார்க்கலாம். 4வது கேம். அடுத்த கேம் பார்த்தீங்கன்னா ஏபிசிடி. 5 லெட்டர்ஸ் வச்சு, இந்த வெறும் 5 லெட்டர்ஸ் வச்சு 5 நம்பர்ஸ் வச்சு எவ்வளோ பண்ணலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு 5 லெட்டர்ஸ் 5 நம்பர், ABCDE 5 நம்பர், 1 2 3 4 5. இப்போ நான் நம்பர் சொன்னால் குழந்தைங்க லெட்டர் சொல்லணும், நான் லெட்டர் சொன்னால் குழந்தைங்க நம்பர் சொல்லணும். ஃபஸ்ட் லெவல். இதில் ஃபஸ்ட் லெவல். இப்போ 5E, 4D, 1A, 2B, 3C இந்த மாதிரி மாற்றி நம்பர் சொல்கிறோம். அது கொஞ்ச நேரத்துலேயே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இதில் 2வது லெவல் பார்த்தீங்கன்னா 2 நம்பர் சொல்லலாம். 25னா BE அது மாதிரி. இல்லை நான் BE சொன்னால் நம்பர் சொல்லணும். CA, DE, AB, BC அது மாதிரி நம்பர் சொல்லிகிட்டே நம்பரோ லெட்டரோ மாற்றி சொல்லும்போது அது கொஞ்சம் நேரம் தாக்கு பிடிக்கும். அதுங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆன பிறகும் இதில்
3 நம்பர். இதுலயே 2 நம்பர்ல ஒரு நம்பர் ஒரு லெட்டர். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 2E இருக்கும். இப்போ B 5ன்னு மாற்றணும். அதே மாதிரி 5Bன்னு சொல்லும்போது 5Bன்னும் போது இந்த 5 E ஆகும், B 2 ஆக்கணும். அது நல்லா கேட்டுங்க. இந்த நம்பரை லெட்டராகவும் லெட்டரை நம்பராகவும் மாற்றணும். இதே இதுல 3 letters 3 numbers betweenல நம்பர் லெட்டர் அது மாதிரி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா BCA அப்போ பார்த்தீங்கன்னா 2 3 1 இதில் அதே மாதிரி நான் 2 3 1 அப்படின்னு கேட்டாலும் லெட்டர் சொல்லணும். இந்த மாதிரி 3 லெட்டர் 3 நம்பர் இதில் மாற்றி மாற்றி கேட்கும்போது இது எல்லாமே 5க்குள்ளே தான். இந்த செகண்ட் லெவலில் தான் இதே பேட்டர்ன் 10 வரைக்கும் 26 வரைக்கும் சொல்லலாம். ஒவ்வொன்றா கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த 3ல் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இப்போ பார்த்தீங்கன்னா B2Cன்னு வரும். அப்போ Bக்குன்னா 2, B2க்குன்னா B, அப்போ 2B3. அந்த நம்பரை மட்டும் லெட்டராகவும் லெட்டரை மட்டும் நம்பராகவும் மாற்றிடணும். இது ஒரு கேம். ஓகேங்களா? அடுத்தது இந்த கேம் எல்லாமே பார்த்தோன்னா ஒரு கோர்வையாக தான் வரும். இதை நீங்கள் வீடியோ லென்த்தாக போகுது, அதனால் நான் கட் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் யோகா சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ் யோகாவும் வரும், கொஞ்ச நாளில் லைவ் யோகாவும் வரும். அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி கேம் அடுத்தடுத்த லெவல்லாம் கண்டினியூவாக வரும். தேங்க்யூ. நன்றி. ஆத்மா வணக்கம்.